அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டேஸ்டி சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து நான் ஒரு டின்னர் ரெசிபி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கனாக்கா மழைக்காலம் அப்படிங்கிறதுனாலே நம்ம வந்து எப்போதும் ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த மழை பெய்யும்போது நம்ம வந்து சூடாக ஏதாவது சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்றைக்கி என்ன ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் வீட்டு என்னுடைய குட்டீஸ் பார்த்திங்கனாக்கா குலாப் ஜாமுன் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அதுதான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன் ஈவினிங். ஸோ இது வந்து ரெடிமேட் மிக்ஸில் தான் நான் வந்து இன்றைக்கி வந்து குலாப் ஜாமுன் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு நாள் நான் வீடியோ வந்து நான் எப்படி வீட்டில் வந்து குலாப் ஜாம் மிக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து இன்னொரு நாள் நான் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஈவினிங் பார்த்திங்கனாக்கா குலாப் ஜாமுன் தான். மழை நேரத்தில் சூடாக நம்ம டீயோட வடை, பஜ்ஜி இது மாதிரி சாப்பிட்டோம்னாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஸ்வீட் தான் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கேன். குலாப்ஜாம் நல்லா கோல்டன் கலரில் அதெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம சுகர் சிரப்பில் நம்ம போட்ட பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த டபுளாகி வந்துடும். சின்ன பாலாக உள்ள குலாப்ஜாம் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வந்து பெருசாகவே வந்துடும் பாருங்கள். ஸோ யாருக்கெல்லாம் குலாப்ஜாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்குங்க. என்னுடைய ஃபேவரட்டான ஸ்வீட்னே சொல்லலாம். ஸோ நான் வந்து ஈவினிங் வந்து எல்லாருமே வந்து குலாப் ஜாம் தான் சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, சாஃப்டாகவும் இருந்துச்சு. நான் ஏற்கனவே வந்து வீட்டில் கூட நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேன். அதுவும் கூட வந்து ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. நான் வந்து இன்னொரு நாள் நான் வந்து அந்த ரெசிபி நான் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நைட்டு நான் வந்து என்ன டின்னர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குஸ்குஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி தான் நான் வந்து இன்றைக்கி நான் பண்ணேன். ஸோ வந்து அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. நம்ம வந்து எங்கே எப்படி நம்ம வீட்டில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த ரெசிபியும் கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். நான் வந்து இந்த குஸ்குஸ்ங்கிற வந்து ரெசிபி வந்து அமேசான் லிங்க் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தேவையானங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது ஒரு வகை பார்த்திங்கனாக்கா கோதுமை வகை சார்ந்தது தான். ஸோ பார்க்க பார்த்திங்கன்னா ரவை மாதிரி இருக்கும், அதோட கொஞ்சம் பிக்காக இருக்கும். ஸோ இதுவும் வந்து ஒரு ஹெல்த்தியானது தான். ஸோ நான் வந்து இன்றைக்கி குஸ்குஸ் பார்த்திங்கனாக்கா நான் வந்து 2 கப்பு எடுத்திருக்கேன். ஸோ நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது வந்து எங்கள் பெரியம்மா ஃப்ரான்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்துருந்தாங்க. ஸோ நம்ம இங்கே எப்படி பண்ணுறது, அங்கேலாம் பார்த்திங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. ஸோ இங்கே நம்மளுடைய என்னென்ன திங்ஸ் கிடைக்குமோ அது எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இது வந்து எங்கள் பெரியம்மா சொல்லி கொடுத்த ரெசிபி தான். ஸோ குஸ்குஸில் 2 கப்புக்கு வந்து நான் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூட ஆலிவ் ஆயில் பார்த்திங்கனாக்கா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது பார்த்திங்கனாக்கா நம்ம அந்த தண்ணி சேர்க்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க நல்லா நமக்கு வந்து சாஃப்டாக டபுளாகி வரும். அந்த குஸ்குஸ் பார்த்திங்கனாக்கா பயங்கரமாக சாஃப்டாக வரும். நம்ம வந்து நீங்கள் இது எவ்வளோது அளவு அப்படிங்கிறதுல நீங்கள் சேர்த்துக்கிட்டே இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸாக நல்லா நமக்கு குக்காகி வர்றது வந்து நமக்கு தெரியும். நல்ல தண்ணி வந்து சூடாக சேர்த்துக்கிட்டு நம்ம இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வரணும். இது கண்டிப்பாக வந்து ஆலிவ் ஆயில் சேர்த்துக்குங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ வந்து கம்மியாக இருந்த குவான்டிட்டி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நமக்கு டபுளாகி நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு பாருங்கள். ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கனாக்கா சிக்கன் இல்லைனா மட்டன், பீஃப்லாம் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து மட்டனில் தான் பண்ணுறேன். கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன்.
இது வந்து டின்னர்னு இல்லை, நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து அன்றைக்கி வந்து டின்னரில் தான் நான் செஞ்சு சாப்பிட்டோம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரான்ஸ்லாம் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. அந்த திங்ஸ்லாம் நமக்கு வந்து கிடைக்காது பார்த்தீங்களா. ஸோ நம்ம வந்து இங்கே உள்ள திங்ஸை வச்சு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்குறோம். இது வந்து நல்லாயிருக்கும், இந்த டேஸ்ட் எல்லாருக்குமே பிடிக்கும் நமக்கு. ஸோ வந்து மறக்காமல் இது வந்து நான் லிங்க்கு வந்து நான் ஆட் பண்ணுறேன். எங்கே வாங்குறதுன்னு சில பேருக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து நான் வந்து அமேசானுடைய லிங்க்கு இருக்குது, நான் வந்து அதை வந்து சேர்த்துருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா ஓரளவுக்கு வதங்கின பிறகு ஒரு பெரிய சைஸ் குடைமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஸோ அதையும் நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு வந்து சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதுவும் வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் கேரட் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நீங்கள் கேரட்லாம் சேர்க்கல. ஸோ உருளைக்கிழங்கும் நான் வந்து கேப்சிகம் சேர்த்துருக்கேன். கேப்சிகம் ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் நான் சேர்த்துக்கிறேன். ஓரளவுக்கு எல்லாமே வதங்கின பிறகு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கு பிறகு ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னாக்கா 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தயிர் வந்து சேர்த்துக்குங்க. ஸோ என்கிட்ட வந்து எனக்கு தயிர் இல்லை, நான் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிட்டேன். ஸோ வந்து நீங்கள் பண்ணும்போது ஒரு 1/2 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நான் வந்து குக்கரில் வந்து மட்டனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, மிளகாய் தூள் சேர்த்து நல்லா நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை வந்து நான் வந்து இது கூட நான் சேர்த்துக்கிறேன். நம்ம வதக்கி வச்சு இந்த வெங்காயம் குடைமிளகாய்க்குள்ளே நான் சேர்த்துக்கிறேன். சிக்கன் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சிக்கன் கூட சேர்த்துக்குங்க, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா குக்காகி வந்ததுக்கு பிறகு நம்ம குஸ்குஸை சேர்த்துருவோம். ஸோ நல்லா நமக்கு வந்து குக் ஆகிடுச்சு, மசாலா வாடெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து குஸ்குஸை சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கு பிறகு நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஸோ அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே லோ சிம்மில் வச்சு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துப்போம். ஸோ நல்லா மழை பார்த்திங்கன்னா நைட்டு, ஸோ மழையில் பார்த்திங்கன்னா சூடான குஸ்குஸ் தான் சூப்பராக இருந்துச்சு. இப்போ சேவ் பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இப்போ நான் வந்து கடைசியாக நான் கொஞ்சமாக வெங்காயம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் இதுக்கு மேலே சேர்த்துக்கிறேன். சாப்பிடும்போது இது மாதிரி நம்ம சேர்த்துட்டு நம்ம சாப்பிட்டோம்னாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஸோ நான் அதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்த்துருக்கேன். மறக்காமல் எல்லோரும் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்குள்ள வீடியோஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.